Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்முடைய சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படினா நான் வந்து மீஷோல வந்து ஆரி ஃப்ரேம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். சோ அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம்னு இந்த வீடியோ. நான் வந்து இத ஆர்டர் பண்ணி வாங்கும்போது ரேட் வந்து 448 43 கிட்ட ரேட் இருந்தது. சோ அதுல வந்து ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அது ஸ்பெஷல் ஆஃபர்னு வரும்போது 365க்கு வந்து கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து ஏன் இவ்ளோ ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லிட்டு ரேட் போட்டுருக்காங்க அப்படினா நம்ம வந்து மீஷோல இருந்து ஒரு பொருள் நமக்கு வாங்கும்போது நமக்கு ரொம்ப பிடிக்கல ஒருவேளை ஆர்டர் பண்ணியிருந்து பிடிக்கல அப்படினா ஈஸி ரிட்டர்ன் நமக்கு வந்து உண்டு. ஆனால் வந்து இந்த ஸ்பெஷல் ஆஃபரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருவேளை நாங்கள் கொடுத்த பொருள் வந்து உங்களுக்கு டேமேஜாக இருந்தாலோ இல்லைனா உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது நீங்கள் கேட்ட ஆர்டர் பண்ண பொருளுக்கு விட்டுட்டு வேறு ஏதாவது பொருள் அனுப்பிவிட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து மாற்றுவோம், ஈஸி ரிட்டர்ன் வந்து கிடையாது அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, நம்ம ஆஃபர்லேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. ஸோ கொஞ்சம் பயமாக இருந்தது, இருந்தாலும் ஆர்டர் பண்ணி வந்ததுக்கப்புறம் பேக்கேஜ் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி நல்லா கவர் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே வெயிட்டாக வர இருந்துச்சு. ஏன்னா நம்ம உள்ளே வந்து கம்பிலாம் இருக்கும்ல, ஸோ அந்த ஃப்ரேம்குள்ளே கம்பி உட்டன் இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாகவே இருந்தது. நல்லா ஒரு பேக் பண்ணியிருந்தாங்க, சேஃப்டியாகவும் இருந்துச்சு. அந்த கவருக்கு உள்ளே வந்து இதே மாதிரி வந்து நம்ம ஜவுளி கடை அட்டை சொல்லுவோம்ல, ஸோ அதே மாதிரியான ஒரு பேக் பண்ணியிருந்தாங்க. நல்லா சுற்றி டேப் போட்டு நல்லா வந்து பின்னு வர நல்லா அடிச்சிருக்காங்க. நல்லா பின் அடித்து சேஃப்டியாக வந்து அனுப்பிவிட்ருந்தாங்க. ஓகே, நான் இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லா பின் அண்ட் டேப் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்படி தான் நமக்கு பேக் பண்ணி வந்திருக்கு. அந்த கீழே இருக்கிற அந்த ஸ்டாண்டு ஃப்ரேமுடைய கால் வந்து இருக்கும்ல, ஸோ அந்த ஸ்டாண்டுக்குள்ளது எல்லாமே ஃபோர்னா அதையும் வந்து செல்லோ டேப்பை வச்சு நல்லா வந்து பேக் பண்ணி விட்ருக்காங்க. இப்போ இதை நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம் ஓனா. இந்த ஃப்ரேமுக்கு வந்து அந்த 4 கம்பி வந்து மாட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க, அதுவும் கூட நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வீல் கணக்காக கொடுத்துருக்காங்க, ஸோ அதுவும் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. நம்ம லோக்கலில் நம்ம ஊர்லலாம் லோக்கலில் வாங்கும்போது வந்து 600 கிட்ட தான் அந்த ஃப்ரேம் எல்லாம் கொடுக்குறாங்க. ஃப்ரேம் வித் அந்த அந்த இது ஆரி ஒர்க் பண்ணுறோம்ல, அந்த வீல் மாதிரி இருக்குல்ல, ஸோ அந்த உட்டன் அதுவும் கூட வந்து ரேட்டு சேர்த்து 600ன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி நான் வாங்கினதில் வந்து எனக்கு ஒரு வேல்யூபிளாக ஓகே அப்படின்னு தான் தோணுது. இந்த உட்டன் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 18. இது வந்து நம்ம பேக் சைடு ஃபுல்லாகவே நம்முடைய முதுகுக்கு வந்து பின்னாடி நமக்கு எல்லாமே போடுவோம்ல டிசைனு கழுத்து ஃபுல்லாக, ஸோ அதுக்கு வந்து இந்த சைஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டே தான், ஒரு கரெக்டான சைஸும் கூட. ஸோ இது வாங்கி பண்ணுறதுனால வந்து நமக்கு வந்து நம்மளுடைய பேக் சைடு ஃபுல்லாகவே நல்லா வந்து போட்டுக்கலாம். நம்ம எம்ப்ராய்டிங் ஆரி ஒர்க் எல்லாமே இதில் போட்டுக்கலாம், ஃபிக்ஸ்டாகும். அடுத்து வந்து உட்டோடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஓகே தான். இந்த உட்டனுடைய குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருக்குது, பார்க்க வந்து தின்னாக இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். அந்த கம்பி கொடுத்துருந்தாங்கல்ல, ஒரு 4 கம்பி கொடுத்துருந்தாங்களா கால் மாதிரி, ஸோ அதை வந்து ஒவ்வொரு அந்த வீலில் அந்த ஒவ்வொரு இது மாதிரி பிளேஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஃபிக்ஸ் பண்ணி பார்த்ததில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது இதில் போட்டு பார்ப்போம். இதுக்கு மேலே அப்படி வைக்கணும், வச்சுட்டா அவ்வளோதான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அந்த நட்டு எல்லாமே நல்லா டைட்டாக பண்ணோன்னா நல்லா அடமணிக்கும். ஸோ நான் வந்து இதில் வந்து துணி ஃபிக்ஸ் பண்ணி நான் போட்ட வந்து எம்ப்ராய்டு ஒரு ப்ளவுஸுக்கு போட்டிருக்கேன். அடுத்து வந்து ஆரி ஒர்க் ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து பிளாக் ப்ளவுஸில் வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி எம்ப்ராய்டு வந்து போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா அந்த கழுத்தில் சுற்றியில் வந்து பார்டர் மாதிரி இருக்கிறதுக்காக வந்து ஒரு ஜரி போட்டுட்டு அப்புறம் வந்து பூ போட்டிருந்தேன். ஸோ இது வந்து ப்ளூ கலரில் ஒரு ப்ளவுஸுக்கு வந்து போட்டது. 2 ஜரி போட்டு சின்ன பீட்ஸ் பெரிய பீட்ஸ், சின்ன பீட்ஸ் வந்து அப்படி ரவுண்டாக வந்து போட்டிருக்கேன். ஸோ நான் வெளியில் எங்கேயும் போய் படிக்கலை, ஜஸ்ட்டு யூடியூப்லலாம் பார்த்து கற்றுக்கிட்டது போட்டது தான் இதெல்லாம். இது வந்து ஹேண்டுக்கு போட்டது. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.